Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம துளசி இஞ்சி டீ எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தியான ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். டெய்லி காலையில் அதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது வெயிட் லாஸ் அப்புறமா உங்களோட டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. ஸோ அந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியமில் வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் கொஞ்சமாக டெண்டரான துளசி இலைகளை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷத்தில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூட ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. இந்த டீக்கு நம்ம எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டுமே இன்றைக்கி சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். பட் இந்த டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் இஞ்சி துளசியோட ஃப்ளேவர்ஸ்லாம் தண்ணியில் நல்லா ஒன்றா கலந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த துளசி இஞ்சி டீயை நல்லா வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது நீங்கள் காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்தியான ஒரு ட்ரிங்க். டெய்லி இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த துளசி இஞ்சி டீ ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷ்ல பார்க்கணும்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்க. சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.